லண்டனில் உள்ள தேம்ஸ் ஆற்றில் அன்னப்பறவைகளை கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இங்கிலாந்தின் லண்டன் மாநகரை வசீகரிக்கும் தேம்ஸ் நதியில் அன்னப்பறவைகள் ஆண்டுதோறும் கணக்கிடப்படுகின்றன. ஸ்வான் ஏப்பிங் எனப்படும் அன்னம் பிடித்த எண்ணம் நிகழ்வு தற்போது நடைபெற்று வருகிறது. பாரம்பரிய முறைப்படி சிவப்பு மேலாடையுடன் அன்னப்பறவையின் இறகு செதுக்கப்பட்ட வெண்ணிற தொப்பி அணிந்து அன்னப்பறவை கணக்கெடுக்கும் பணி நடத்தப்பட்டு வருகிறது. அன்னப்பறவைகள் அரியணைக்கு சொந்தமானது என சட்டம் இருப்பதால் இங்கிலாந்து அரசர் சார்ல்ஸுக்கு மரியாதை செலுத்திய பின்பு துடுப்புகளால் இயக்கப்படும் சிறிய படகில் பயணித்து அன்னப்பறவைகள் கணக்கெடுக்கப்பட்டு வருகிறது. Where we had flood water.